ஹாய், நான் உங்கள் ஆண்டோனியோ. கொஞ்ச நாள் முன்னாடி கேள்விப்பட்டிருப்போம், ஒரு சைக்கோ லவர் தான் லவ் பண்ண பொண்ணே துண்டு துண்டாக வெட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே பீஸாக வெட்டி வச்சு எல்லாத்தையும் ஒரு காட்டுக்குள்ளே வீசின கதையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அதே மாதிரி ஒரு கேஸ் வந்திருக்குது. அதே மாதிரி 2 கப்பிள்ஸ் லவ் பண்ணியிருக்கிறாங்க, லிவிங்கில் இருந்திருக்கிறாங்க. அண்ட் 2 பேர்த்துக்குமே ஒரு வாக்குவாதமாகி கோவமான அந்த நபர் தான் லவ் பண்ண பொண்ணையே சார்ஜர் டேட்டா கேபிளால் கழுத்தை நெரிச்சு லவ் பண்ண பொண்ணு செத்தக்கப்புறம் அதை ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் ஒரு கல்யாணமும் பண்ணியிருக்கிறாரு. ஷாஹில் கெஹ்லோத்னு ஒரு நபர், 24 வயசில் உள்ள நபர், நிக்கிதான்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கிறாரு. 2 பேர் லவ் பண்ணியிருக்கிறாங்க அண்ட் லிவிங் டுகெதரில் இருந்திருக்கிறாங்க. அப்படி 2 பேரும் சந்தோஷமாக இருந்த தருணத்தில் ஷாஹில்ங்கிற அந்த நபரோட வீட்டில் ஒரு பொண்ணு பார்த்துருக்குறாங்க. ஸோ அந்த விஷயத்த நிக்கிதா கிட்ட மறைச்சிருக்கிறாரு. அந்த விஷயம் நிக்கிதாவுக்கு தெரிய வந்து அண்ட் கோவமான நிக்கிதா ஷாஹில் கெஹ்லோத் தங்கியிருக்கிற ஹோட்டல் ரூமுக்கு போயிருக்கிறாங்க. உடனடியாக மேரேஜை ஸ்டாப் பண்ண சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. 2 பேர்த்துக்கும் வாக்குவாதமாக இருக்குது. ஏன்னா 2 பேருமே இவ்வளோ நாள் லிவிங் டுகெதரில் இருந்திருக்காங்க, லவ் பண்ணியிருக்கிறாங்க. பொண்ணு கண்டிப்பாக கோவம் வரும். ஒருத்தங்களை நம்பி லவ் பண்ணுறாங்க அண்ட் அந்த பையன் திடீர்னு இன்னொருத்தங்களை கல்யாணம் பண்ண போகிறான் அப்படின்னு தெரிஞ்சுன்னா இந்த விஷயத்த மறைச்சிருக்கிறாங்க. ஸோ நிக்கிதாவுக்கு கோவம் வர தான் செய்யும். இதை பற்றி கேட்டு 2 பேர்த்துக்கும் மாறி மாறி வாக்குவாதமாக இருக்குது. 2 பேர்த்துக்கும் ஒரு கட்டத்தில் ரொம்ப வாக்குவாதமாகி அதில் ஷஹீல் வந்து மொபைலோட டேட்டா கேபிள், அதாவது சார்ஜர் கேபிள் இருக்குது இல்லையா, டேட்டா கேபிள், அந்த கேபிளால் நிக்கிதா யாதவோட கழுத்தை நெரிச்சு கொன்று ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கிறாரு. அடுத்த நாள் கல்யாணமும் பண்ணியிருக்கிறாரு. போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க அண்டு மாட்டிட்டாரு. விசாரணை இன்னும் போயிட்டுருக்குது. ஒரே ஒரு கேள்வி தான் இது. இந்த நியூஸ் கேள்விப்படும் போதே ஒரு மாதிரி இருக்குது இல்லையா. இப்போ தான் 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது. இப்போ 2 மாதத்துக்கு கழித்து இப்போ இப்படி ஒன்று நடந்திருக்குது. புரியல ஆக்சுவலாக ஒரு விஷயம் மாறும்னு நினைக்கிறேன். நானே ஒரு பயங்கரமான மூவி லவர். இருந்தாலும் ஒரு விஷயம் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி உள்ள படங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த பார்த்த உடனே வர்றதான் லவ் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள்லாம் அப்படி பண்ணியிருப்பாங்க. ஒரு சில டைலாக்ஸ்லாம் சொல்லுவாங்க பெரிய பெரிய ஹீரோஸ்லாம். இப்போது இந்த காலத்துக்கு அது சரி வராது. ஒருத்தங்களை பார்த்து பேசி அப்படி தப்பாக தெரியாமல் யாரோ தெரியாத ஒருத்தங்களுக்கு மனசை பறி கொடுத்து இப்படி லாஸ்ட்டில் பாருங்கள், இப்படி ஏதோ ஒரு சைக்கோ கூட மாட்டி இப்படி சாகிறதுக்கு ஒருத்தங்களை தெரிஞ்சு புரிஞ்சு அதுக்கப்புறம் மனசை பறி கொடுத்து லவ் பண்ணுறது ரொம்ப மேல். தென் இப்படி இருந்தால் யார் மேலே தான் ட்ரஸ்ட் வரும் இல்லையா. இப்படிலாம் சம்பவம் நடந்துச்சுன்னா எந்த பசங்க மேலேயும் பொண்ணுங்களுக்கு ட்ரஸ்ட்டே வராது. இப்படிலாம் நடக்கிறது வச்சு பார்க்கும்போது உண்மையாகவே அவர் லவ் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ண தோணவே தோணாது. அந்த கழுத்து எப்படி அதெல்லாம் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு அப்படி என்ன கோவம், அதுவும் லவ் பண்ண பொண்ணோட கழுத்து. பார்க்கலாம், இன்னும் கேஸ் விசாரணை போயிட்டுருக்குது. நாளைக்கு என்னனாலும் வரலாம். நாளைக்கு இதே கேஸில் ஒரு திருப்பமும் இருக்கலாம், என்னனாலும் இருக்கலாம். நாளைக்கு என்னங்கிறத பார்க்கலாம். பட் லவ் பண்ண புண்ணியா அது எப்படியா கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு அப்படி என்னையா அவங்க இருக்கும். ஒருத்தங்க நம்மளை நம்பி வராங்க அப்படின்னா அந்த நம்பிக்கையை காப்பாற்ற தெரியணும். அதான் லவ்ங்கிறதே ஒரு ட்ரஸ்ட்டு தானே. எல்லாம் பேசுனா பூமர்னு வேறு சொல்லுவானுங்க. பரவாயில்ல.